இந்த நாளிலும் கூட ஆதியாகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த 27ஆம் அதிகாரமானது யாக்கோபு எப்படி ஈசாக்கினிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறான் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஈசாக்கு முதிர் வயதான பொழுது தன்னுடைய மூத்த மகனாகிய ஏசாவை ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறான். இதை ரெபெக்காள் கேள்விப்படுகிறாள். உடனே யாக்கோபை ஆயத்தப்படுத்தி, நீ ஏசாவுக்கு பதிலாக நீ தான் என்ன செய்யணும், அந்த ஆசீர்வாதங்களை பெற்று கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவனை ஆயத்தப்படுத்தி அவனை சம்மதிக்க வைத்து ஈசாக்கினிடத்தில் அனுப்புகிறாள். இப்போ ஏசாவினுடைய ஸ்தானத்தில் யாக்கோபு போய் என்ன செய்கிறான், ஈசாக்கினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். இதுதான் இந்த அதிகாரத்தில் நடக்கிற சம்பவம். இந்த சம்பவத்திலிருந்து, இந்த பகுதியிலிருந்து சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். ஆமென். நல்ல கவனிங்க. முதலாவது, இந்த அதிகாரத்தில் ஈசாக்கு தன் குமாரனை ஆசீர்வதிக்க நினைக்கிறான். தன் மூத்த மகனாகிய ஏசாவை ஆசீர்வதிக்க நினைக்கிறான். தனக்கு கொடுக்கப்பட்ட ஆஸ்திகள், வாக்கு தத்தங்கள் எல்லாவற்றையுமே தன் மூத்த மகனாகிய ஏசாவுக்கு கொடுக்க விரும்புகிறான். ஈசாக்குக்கு எப்படிப்பட்ட வாக்கு தத்தங்கள் உண்டு? ஆபிரகாமுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள், வாக்கு தத்தங்கள் எல்லாம் கர்த்தர் கொடுத்தாரோ அத்தனையும் ஈசாக்கினுடையது. இப்பொழுது ஈசாக்கு அதை தன் குமாரனாகிய ஏசாவுக்கு கொடுக்க நினைக்கிறான். இப்பொழுது ஈசாக்கினுடைய ஆசீர்வாதம் முழுவதுமே ஏசாவை வந்தடைய வேண்டியதாக இருக்கிறது. அதுக்கு சொந்தக்காரனாய், அதுக்கு தீர்மானிக்கப்பட்டவனாய் யார் இருக்கிறான்னா ஏசா இருக்கிறான். ஆனால் இந்த ஏசாவின் ஆசீர்வாதத்தை, ஏசாவுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஆசீர்வாதத்தை, ஏசா பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தை யாக்கோபு பெற்றுக்கொள்கிறான். இன்னைக்கு அதே போலதான் நீங்களும் நானும். பிதாவாக ஈசாக்கு இருக்கிறார், குமாரனாக ஏசா இருக்கிறார். பிதாவானவர் தன்னுடைய குமாரனாகிய ஏசாவுக்கு என்னென்ன ஆஸ்திகள், என்னென்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறாரோ, கொடுக்க தீர்மானித்திருக்கிறாரோ, அவருக்கு வைத்திருக்கிறாரோ அத்தனையும் இன்றைக்கு அவருடைய ஸ்தானத்தில் நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். ஏசா பெற வேண்டிய ஆசீர்வாதங்களை யாக்கோபு பெற்றுக்கொண்டது போல இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசுவானவருடைய ஆசீர்வாதங்கள் அத்தனைக்கும் பங்குள்ளவர்களாய், அவரோடு இணைந்து அனுபவிக்கிறவர்களாய் மாறியிருக்கிறோம். அல்லேலூயா. பிதாவினிடத்திலிருந்து சகல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற யாக்கோபாய் நீங்களும் நானும் நிற்கிறோம். ஆமென். இப்போ என்ன கேள்வினா, யாக்கோபு எப்படி ஏசாவினுடைய ஆசீர்வாதங்களை அவன் பெற்றுக்கொள்கிறான்? இப்போ நல்லா கவனிங்க. ஈசாக்கு ஏசாவுக்கு கொடுக்கறதுக்கு தீர்மானம் பண்ணுறான் ஆசீர்வாதங்களை. உடனே ஏசாவை கூப்பிட்டு சொல்கிறான், நீ வனத்துக்கு போய் நல்ல வேட்டையாடி ஒரு நல்ல சமைச்சு ருசியாக கொண்டு வா, நான் சாப்பிட்டுட்டு உன்னை ஆசீர்வதிக்கிறதுன்னு சொல்கிறான். சொன்ன உடனே இதை யார் கேட்குறா அப்படின்னா ரெபெக்காள் கேட்டுக்கொண்டிருக்கிறா. கேட்ட உடனே ரெபெக்காள் நினைக்கிறா, யாக்கோபு இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லி யாக்கோபுட்ட யாக்கோபு இப்படிலாம் அப்பா அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, ஸோ நீ ரெடியாகு, நீ இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்ன உடனே யாக்கோபு சொல்லுகிறான் ஒரு வார்த்தையை கவனிங்க. 11வது வசனத்தில், அதற்கு யாக்கோபு தன் தாயாகிய ரெபெக்காளை நோக்கி, என் சகோதரனாகிய ஏசா ரோமம் மிகுந்தவன், நான் ரோமம் இல்லாதவன். ஒருவேளை என் தகப்பன் என்னை தடவி பார்ப்பார், அப்பொழுது நான் அவருக்கு எத்தனாய் காணப்பட்டு என்மேல் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தை வர பண்ணி கொள்வேனே என்றான். இந்த இடத்துல யாக்கோபு சொல்றான், நான் ஏசா கிடையாது, அப்பாவுக்கு ஏசாவை நல்லா தெரியும், என்ன அவருக்கு பிடிக்காது. ஒருவேளை நான் ஏசா ஸ்தானத்தில் போனேன்னா என்னை தடவி பார்ப்பாரு, ஏன்னா எனக்கு முடி கிடையாது, என்னை முகந்து கூட பார்ப்பாரு, ஏன்னா அவன் வயல் நிலத்தில் இருக்கிறாள். அப்படி பார்க்கும்போது நான் யாக்கோபுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த இடத்துல என்னை சபிப்பாரே, நான் சாபத்துக்கு உள்ளாக மாறிடுவேனே, ஆக்கினைக்கு தீர்ப்புக்குள்ளாக மாறிடுவேனே, அதனால் நான் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறான். உண்மைதாங்க. நீங்களும் நானும் இயேசு இல்லைன்னா
நீங்களும் நானும் சபிக்கப்பட்டவர்கள், நீங்களும் நானும் நியாயம் தீர்க்கப்பட வேண்டியவர்கள், நீங்களும் நானும் பிதாவுக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதியற்றவர்கள். ஆமென். இப்போ யாக்கோபு சொல்கிறான், அப்பா முன்னாடி நிற்க எனக்கு தகுதி இல்லை, இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு எனக்கு தகுதி இல்லை, அந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரனா நான் இல்லை, நான் சபிக்கப்பட்டுருவேன், நான் தண்டனைக்குட்பட்டுருவேன்னு சொல்லி யாக்கோபு சொல்லுகிறான். அதே சூழ்நிலை தான் உங்களுக்கும் எனக்கும். ஆமென். பிதாவுக்கு முன்பாக நம்மளால் நேரடியாக நிற்க முடியாது. நீங்களும் நானும் குற்றவாளிகளாய் மாறிவிடுவோம், சபிக்கப்பட்டவர்களாய் மாறிவிடுவோம், ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக நாம் மாற்றிவிடுவோம். ஆமென். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் யாக்கோபு. ஆனால் ரெபெக்காள் சொல்கிறாங்க, கவலைப்படாத, உன் மேல் விழுகிற சாபம் என் மேல் வரட்டும், உனக்கு வர வேண்டிய ஆக்கினை தீர்ப்பு என் மேலே வரட்டும். இந்த இடத்துல ஒரு விதத்தில் ரெபெக்காள் இயேசுவை போல அடையாளப்படுத்தப்படுறாங்க. இந்த ஒரு காரியத்தில் அவங்க சொல்கிறாங்க, உன் மேலே விழுகிற சாபம் யார் மேலே விழட்டும், என் மேலே விழட்டும். பிதாவின் இடத்திலிருந்து உனக்கு என்னென்ன ஆக்கினை தீர்ப்பு வந்தாலும் அது என் மேலே வரட்டும்னு சொல்லி ரெபெக்காள் சொல்லுகிறத பார்க்குறோம். அதே போல தான் உங்கள் மேலே என் மேலே வர வேண்டிய ஆக்கினை அத்தனையும் இயேசுவானவர் சுமந்து கொண்டார், இயேசுவானவர் ஏற்றுக்கொண்டார், இயேசுவானவர் அதை அனுபவித்தார். அவர் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு இன்னைக்கு உங்களை என்னையும் ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்போ ரெபெக்காள் யாக்கோப்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு யாக்கோபு, நீ சும்மா போக வேணாம், ஏசாவினுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள். வாசிக்கலாமா? அந்த வசனத்தை வாசிப்போம். 15வது வசனம். பின்பு ரெபெக்காள் வீட்டிலே தன்னிடத்தில் இருந்த தன் மூத்த மகனாகிய ஏசாவின் நல்ல வஸ்திரங்களை எடுத்து, இப்போ யாக்கோபை எப்படி ரெபெக்காள் மாற்றுறாங்க அப்படின்னா, ஏசாவா மாற்றுறாங்க. இப்போ ஒரு ப்ராசஸ் நடக்குது, இப்போ ஒரு வேலை ஆரம்பிக்கப்படுது. என்ன வேலைன்னா, யாக்கோபுவை ஏசாவை மாற்றுதல். மூத்த மகனாகிய ஏசாவை போல இப்போ யாரை மாற்றுறாங்க? யாக்கோபை மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரெபெக்காள் யாரை அடையாளப்படுத்துகிறாங்க தெரியுமா? ஆவியானவரை அடையாளப்படுத்துகிறாங்க. இது ஆவியானவருடைய வேலை. நம்மை மூத்தவராகிய இயேசுவை போல மாற்றுகிறது ஆவியானவருடைய வேலை. முழுக்க முழுக்க ரெபெக்காளுடைய வேலை என்னன்னா, அதிகமாக ஆவியானவருடைய வேலை. இப்போ அந்த நல்ல வஸ்திரங்கள், மூத்த மகனாகிய ஏசாவினுடைய நல்ல வஸ்திரங்கள் இப்போ யாருக்கு கொடுக்கப்படுதுன்னா, யாக்கோபுக்கு கொடுக்கப்படுது. இதுவரைக்கும் ஏசா வைத்திருந்த, இதுவரைக்கும் ஏசாவினிடத்துல பெஸ்டாக இருந்த அந்த நல்ல வஸ்திரம் இப்பொழுது யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்டு அந்த வஸ்திரத்தின் மூலம் அவன் ஏசாவாய் மாற்றப்படுகிறான். ஆமென். இன்னைக்கு நீங்களும் நானும் பிதாவின் இடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இயேசுவை போல மாற்றப்பட வேண்டியது அவசியம். புது சிருஷ்டியாய் மாற்றப்பட வேண்டியது அவசியம். குமாரனுக்கு ஒப்பாய் மாற்றப்பட வேண்டியது அவசியம். இன்னைக்கு நீங்களும் நானும் நம்முடைய மூத்த சகோதரனாகிய இயேசுவுக்கு ஒப்பாய், இயேசுவை போல, அந்த குமாரனை போல மாற்றப்படுகிறோம். அப்படி மாற்றப்படுவதற்கு நமக்கு கொடுக்கப்படுகிற முதல் ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நல்ல வஸ்திரம். ஆமென். நல்ல வஸ்திரம். இளைய குமாரன் தகப்பனிடத்தில் போகும்போது தகப்பன் அவனுக்கு கொடுத்த முதல் ஆசீர்வாதம் நல்ல வஸ்திரம். இன்னைக்கு நல்ல வஸ்திரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வஸ்திரம் நீதியின் வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம், பரிசுத்தத்தின் வஸ்திரம். இயேசு உடுத்திருந்த அதே நீதி, அதே பரிசுத்தம், அதே கிருபையால் இன்னைக்கு நம்மை நிரப்பி குமாரனுக்கு ஒப்பாய் மாற்றுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஏசாவை எப்படி ஆயத்தப்படுத்துகிறாங்க தெரியுமா? 16வது வசனம். வெள்ளாட்டு குட்டியின் தோலை அவன் கைகளிலேயும் ரோமம் இல்லாதவன் கழுத்திலேயும் போட்டார்கள். இப்பொழுது ஒரு ஆட்டுக்குட்டியினுடைய தோல் இயேசுவை போல ரோமம் உள்ளவனாய், ஏசாவை போல ரோமம் உள்ளவனாய் மாற்றும்படிக்கு ஆட்டுக்குட்டியின் தோல் கொடுக்கப்படுகிறது. யாக்கோபு ஏசாவை போல மாறுவதற்கு ஒரு வெள்ளாடு அடிக்கப்பட்டது. அதே போல நீங்களும் நானும் இயேசுவை போல் மாறுவதற்கு ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. இன்னைக்கு அந்த ஆட்டுக்குட்டியின் தோலை தான் நீங்களும் நானும் போட்டு கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இப்போ யாக்கோபுக்கு ஏசாவின் வஸ்திரம்,
ஏசாவை போல அந்த முடிவுள்ள ரோமம் நிறைந்த ஒரு ஆட்டுத்தோல் கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, கைகளில் நல்ல ருசியுள்ள பதார்த்தங்கள். இது எதை அடையாளப்படுத்துதுன்னா ஆவியின் கனிகள். இப்போ பரிசுத்த ஆவியானவர் ஆவியின் கனிகளாலே நம்ம நிரப்பி நம்ம ருசியுள்ள பதார்த்தங்களாய் மாற்றி யார் முன்னாடி நிப்பாட்டுகிறார் தெரியுமா? ஈசாக்கு முன்னாடி, பிதாவுக்கு முன்பாக நம்மை நிப்பாட்டுகிறார். ஆமென். இப்போ யாக்கோபு ருசியுள்ள பதார்த்தங்களோடும் நல்ல வஸ்திரங்களோடும் நல்ல ஆட்டுத்தோல் போர்த்த அந்த வாசனையோடும் இப்போ என்ன செய்கிறார் அப்படின்னா ஈசாக்கு முன்னாடி போய் நிற்கிறார். இப்போ ஈசாக்கு செக் பண்ணுறார், இவன் ஏசாவா இல்லை யாக்கோபுவா, இவன் எனக்கு பிடிச்சவனா எனக்கு பிடிக்காதவனா. நல்லா மோந்து பார்க்குறாரு, தடவி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது அவருக்கு என்ன தெரியுதுன்னா, கைகளும் அவனுடைய வாசனையும் யாருடைய வாசனையாக இருக்குது? ஏசாவின் வாசனையாக இருக்குது. ஆனால் குரலோ யாக்கோபின் குரல். நான் கேட்கிறது யாக்கோபின் குரல், என்னை பிடிக்காதவனுடைய குரல், பாவம் செய்தவனுடைய குரல், தள்ளப்பட்டவனுடைய குரல். ஆனால் அவன் அணிந்திருக்கிற ஆடையோ குமாரனுடையது. இப்போ ஈசாக்கு தீர்மானம் பண்ணுறான், வாய்ஸை வச்சு நான் உன்னை ஆஸ்வதிக்க போகலை, நீ போட்டிருக்கிற ஆடையை வைத்து நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். உன்னுடைய குரலை வைத்து, உன்னுடைய சத்தத்தை வைத்து நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்பலை. நீ போட்டிருக்கிற ஆடை ஏசாவினுடையது, நீ போட்டிருக்கிற வஸ்திரம் ஏசாவினுடையது, நீ மேலே போட்டுக்கிற ஆட்டுத்தோல் ஏசாவினுடைய முடிக்கு ஒப்பா இருக்குது, நீ கொடுத்த சாப்பாடு ஏசாவினுடைய சாப்பாட்டை போல இருக்குது. அதனால் நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன்னு தெரிஞ்சு ஈசாக்கு யாக்கோபை மனதார ஆசீர்வதித்தான். ஆமென். இன்னைக்கு அதே போல தான் நம்மிடத்தில் இருக்கிற பாவங்களை, நம்மிடத்தில் இருக்கிற குற்றங்களை, நம்மிடத்தில் இருக்கிற அக்கிரமங்களை இயேசுனுடைய வஸ்திரம் மூடி போட்டு, நம்மை நீதியின் வஸ்திரத்தாலே மூடி, ரட்சிப்பின் வஸ்திரத்தாலே மூடி, இரத்தத்தாலே கழுவி மீட்டு கொண்டிருக்கிறது. பிதாவுக்கு முன்பாக நிற்கும்போது நம்ம அழுக்கும் கந்தையும் தான், நம்ம நீதிமான்கள் இல்லைதான். ஆனால் நம்ம யார் மூலம் பார்க்கிறார் தெரியுமா? அவருடைய வஸ்திரத்தின் மூலம், இயேசுவின் மூலம் நம்மளை பார்க்கிறதுனால நம்ம நீதிமானா தெரிகிறோம். நம்முடைய கிரியையை வைத்து, நம்முடைய காரியங்களை வைத்து அவர் நம்மளை ஆசீர்வதிக்கல. இயேசுவினுடைய ரட்சிப்பு நம்மோடு இருக்கிறபடினால, அவருடைய பரிசுத்த நமக்குள்ள இருக்கிறபடினால அவர் அதை பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ முழுவதுமாய் யாக்கோபு ஏசாவை போல, மூத்த சகோதரனை போல மாறி ஈசாக்கினிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார். இன்றைக்கும் அதே போல தான் நீங்களும் நானும் ஏசாவினுடைய வஸ்திரங்களை, ஏசாவினுடைய எல்லா சாயலையும் யாக்கோபு பெற்றது போல இன்னைக்கு நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு அவருடைய ஆசீர்வாதம், இன்னைக்கு அவருடைய பிளெஸ்ஸிங் நமக்குள்ள இருக்குது. காரணம் யாரு தெரியுமா? நம்முடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து. அன்னை யாக்கோபினுடைய ஆசீர்வாதத்துக்கு காரணம் யார் தெரியுமா? மூத்த மகனாகிய ஏசா, இன்றைக்கு மூத்த மகனாகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர் நமக்காய் அடிக்கப்பட்டு அவருடைய நீதியின் வஸ்திரத்தை கொடுத்து இன்றைக்கு நம்மை நீதிமான்களாய் மாற்றி இருக்கிறார். ஆமென். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் தான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. இப்படிப்பட்ட கிருபையை தான் நீங்கள் நானும் பெற்று இருக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு காரியம், யாக்கோபு ஏசாவை போல மாறுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஏசாவின் வஸ்திரங்களை போட்டுக்கொள்வதற்கு, வெள்ளாட்டுக்குட்டியின் தோலை போட்டுக்கொள்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? வாஸ்து பார்த்தீங்கன்னா அழகா தெரியும். வாசிங்க 13வது வசனம். அதற்கு அவன் தாய், என் மகனே, உன்மேல் ஒரு சாபம் என்மேல் வரட்டும், என் சொல்லை மாத்திரம் கேட்டு நீ போய் அவைகளை இடத்துல கொண்டு வா. ரெபெக்காள் சொல்கிறா, எது நடந்தாலும் பரவாயில்ல, என் சொல்ல மாத்திரம் நீ கேளு. ரெபெக்காள் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம். நீங்களும் நானும் இன்றைக்கு
பரிசுத்த ஆவியானவரின் சொல்லை கேட்டு அதன்படி நடப்போமானால், பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து அதன்படி வாழ்வோமானால், நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை போல மாற ஆரம்பிப்போம். இயேசு கிறிஸ்துவினுடைய நீதியின் வஸ்திரங்களை தரித்து கொள்வோம். இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த சால்வையை போட்டுக்கொள்வோம். பிதாவுக்கு முன்பாக நிற்கிற தைரியத்தை பெற்றுக்கொள்வோம். அது மட்டுமல்ல, பிதாவினுடைய ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. ஏசாவினுடைய ஆசீர்வாதம் ஈசாக்கு வந்தது போல இயேசு கிறிஸ்துவுக்காய் வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதமும் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படும். காரணம், நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். அவருடைய வார்த்தை மாத்திரம் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி கீழ்ப்படியும் பொழுது உங்கள் வாழ்க்கை, என் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாற ஆரம்பிக்கும். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த காலை வேளையில் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, எனக்காக நீர் மரித்திருக்கிறீங்க, எனக்காக நீதியின் வஸ்திரம் ரெடியாக இருக்குது, எனக்காக சுவையான ஆகாரம் ரெடியாக இருக்குது, எனக்கான ஒரு ஆட்டுத்தோல் ரெடியாக இருக்குது. ஆனால் நான் பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதுக்கு கீழ்ப்படியும் பொழுதுதான் இவை எல்லாவற்றையும் நான் அனுபவிக்கிறவனாய் மாறுகிறேன். குமாரனை போல மாற ஆரம்பிக்கிறேன். ஆசீர்வாதத்துக்கு உடையவனாய் நான் மாற ஆரம்பிக்கிறேன். அல்லேலூயா. இந்த வசனத்தை விசுவாசிப்போம், அதன்படி வாழ ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you. God bless you.